நம்ம செல்லம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்போ நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம செல்லம் டிப்ஸில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு சீலிங் ஃபேனை எப்படி ஈஸியாக டஸ்ட்டு பறக்காமல் சூப்பராக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு தலகாணி பில்லோ, ஓல்டு பில்லோ, ஏதாவது காட்டன் பில்லோ கவர் எடுத்துக்கோங்க. அதோட வாய்ப்பகுதியை நம்ம அந்த ஃபேனோட பிளேடில் அப்படியே விடுவோம். விட்டு அப்படியே பிடிச்சி டஸ்ட்டெல்லாம் அந்த பில்லோ கவருக்குள்ளே போயிடும். நம்ம அப்படியே லைட்டாக இழுப்போம். பாருங்கள் எப்படி க்ளீன் ஆகுதுன்னு. லைட்டாக இருக்கிற டஸ்ட்டெல்லாம் தூசெல்லாம் பறக்காது. நம்ம ஃபேஸில், நம்ம கண்ணில், நம்ம தலைமையிலலாம் கொட்டாது. அழகாக நீட்னஸாக இருக்கும். நம்ம எப்பயுமே ஃபேனை துடைச்சா எல்லா இடமும் டஸ்ட் ஆகிடும். இந்த மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணும் போது அதுமாரி ஆகாது. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக எல்லாமே அந்த பில்லோக்குள்ளேயே போயிடுது. பாருங்கள், அந்த கவரை அப்படியே திருப்பியும் விடுவோம். அப்படியே பிடிச்சி எல்லா டஸ்ட்டையும் அப்படியே அதுலேயே கவர் பண்ணி அப்படியே இழுத்துட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம வெளியில் போய் அந்த இதை தட்டிட்டு நம்ம அலசிக்கலாம். அப்புறம் இப்போ இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி காமிச்சிடுறேன். ஒரு ஸ்பாஞ்சில் லைட்டாக தண்ணி தொட்டு நல்லா பிழிஞ்சிட்டு ஈரம் இல்லாமல் அதை அப்படியே நல்லா தொடச்சி விட்டுருங்க. நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்டூலில் ஏறி நின்றுக்கோங்க. நம்ம அண்ணாந்து பார்த்து பண்ணும்போது நம்ம கண்ணெல்லாம் தூசி விழாது. இந்த மெத்தடில் நம்ம பண்ணுனா நல்லா நீட்டாக க்ளீன் ஆகுது. அப்படியே அந்த பிளேடோட பின் சைட்லேயும் அப்படியே தொடச்சி விட்டுருங்க. எப்பயுமே நம்ம ஃபேனை க்ளீன் பண்ணும்போது ரூமும் சேர்த்து க்ளீன் பண்ணுற அளவுக்கு டஸ்ட்டு பறக்கும். அதுவும் டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு சுத்தமாக ஒத்துக்காது. இந்தமாரி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே டஸ்ட் ஆகாது. எல்லா இடமும் நீட்டாகவே இருக்கும். நம்ம ஃபேனை மட்டும் அழகாக துடைச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இது நம்ம பில்லோ கவர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதுனால டஸ்ட்டெல்லாம் ரொம்ப பறக்காது. ரூமெல்லாம் திருப்ப ஒரு வாட்டி நம்ம க்ளீன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த ஈஸியான டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம செல்லம் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பில் பட்டனையும் ப்ரெஷ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டுருக்கோம். தேங்க்யூ, பாய்.